HVACங்கிறது ஒரு க்ளோஸ்ட் ஏரியாவில் ப்ராப்பரான டெம்பரேச்சரும் நல்ல குவாலிட்டியான ஏரும் கொடுக்கறது தான். இப்போது HVACங்கிற வார்த்தைக்கான அர்த்தத்தை பார்க்கலாம். ஹெச் ஹீட்டிங், வி வென்டிலேஷன், ஏசி ஏர் கண்டிஷனிங். ஹீட்டிங், நம்ம சம்மரில் வீட்டில் ஏசி யூஸ் பண்ணி நமக்கு தேவையான டெம்பரேச்சரை வீட்டில் மெயின்டைன் பண்ணுவோம். அதே மாதிரி வின்டரில் ஹீட்டர் அல்லது ஃபயர் பிளேஸ் யூஸ் பண்ணி நம்ம வீட்டை கம்ஃபர்ட்டாக வச்சுப்போம். அது மட்டும் இல்லாமல் ஃபுட் இண்டஸ்ட்ரி, ஃபார்மா இண்டஸ்ட்ரி மாதிரியான இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் ஃபுட் அண்ட் மெடிசன்ஸ் மாதிரியான திங்ஸுக்கு நல்ல லோ டெம்பரேச்சரில் ஸ்டோரேஜ் ரூம்ஸில் மெயின்டைன் பண்ணுவாங்க. இது மாதிரி ஒரு இடத்துல அந்த இடத்துக்கு தேவையான டெம்பரேச்சரை ப்ரொவைட் பண்ணுறது தான் ஹீட்டிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம். நெக்ஸ்ட், வென்டிலேஷன். நம்ம வீட்டிலலாம் வெளியே இருக்கிற ஏர் உள்ளே வர்றதுக்கும் உள்ளே இருக்கிற ஏர் வெளியே போகிறதுக்கும் தேவையான வென்டிலேஷன்ஸ் இருக்கும். ஆனால் பில்டிங்ஸ்லாம் உள்ள ஆஃபீஸ் எல்லாம் க்ளோஸ்ட் ஏரியாவாக இருக்கும். அதனால் அங்கே ப்ராப்பரான வென்டிலேஷன்ஸ் இருக்காது. இதனால் என்ன ஆகும்னா, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ் எல்லாம் அந்த ரூமில் உள்ள ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடை ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் ரிட்டர்ன் டக்ட் வழியாக ஏஹெச்யூக்கு போயிட்டு அங்கே ஃபில்டர் ஆகி திரும்பவும் கார்பன் டை ஆக்சைடாகவே அந்த ரூமுக்கு சப்ளை ஆகும். இப்படி தொடர்ந்து கார்பன் டை ஆக்சைடு சப்ளை பண்ணும்போது அந்த ரூமில் கார்பன் டை ஆக்சைடு லெவல் அதிகமாகி ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சிடும். இந்த மாதிரி ஆகும்போது அங்கே ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸுக்கெல்லாம் தலைவலி, மயக்கம், இந்த அன்கம்ஃபர்ட் ஆகி அவங்க சரியாக ஒர்க் பண்ண முடியாமல் போகும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணுறதுக்காகத்தான் ஏஹெச்யூவோட ரிட்டர்ன் டக்டில் வெளியே அட்மாஸ்பியர்லேருந்து டக்ட் எடுத்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அட்மாஸ்பியரில் உள்ள ஆக்சிஜனும் கார்பன் டை ஆக்சைடும் மிக்ஸ் ஆகி ரூம்க்கு போகும்போது நம்ம ப்ராப்பரான ஆக்சிஜன் லெவலை ரூமில் மெயின்டைன் பண்ண முடியும். நெக்ஸ்ட், ஏர் கண்டிஷனிங். அட்மாஸ்பியர்லேருந்து வரக்கூடிய ஏரில் நிறையா டஸ்ட் மிக்ஸ் ஆகி வரும். இந்த டஸ்ட் எல்லாம் ஃபில்டர் மூலமாக ஃபில்டர் பண்ணி மாய்ஸ்சர் எலிமினேட்டர் மூலமாக மாய்ஸ்சர் ரிமூவ் பண்ணி ஒரு குவாலிட்டியான ஏரை ரூமுக்கு சப்ளை பண்ணுறது தான் ஏர் கண்டிஷனிங். இதுதான் HVAC சிஸ்டத்தோட ஓவரால் ஃபங்க்ஷன்.